மிட்டாய்களுடன் let the celebrations begin. உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். இந்த ஒபிசிட்டி இது எதில் நாங்கள் வைக்கிறோன்னா மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு சொல்கிறோம். சீரியஸான ஒரு லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலில் இந்த கொழுப்பு சத்து அதிகமாக என்ன ஆகும்னா 10 பேர் கொரட்டை விட்டாங்கன்னா அது 9 பேர் உடல் பருமனாக இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க இன்றைக்கி. அதுக்கு காரணங்கள் இது. சைல்ட்ஹுட்லேருந்து அடல்ட்டு ஓல்டேஜ் வரைக்கும் வந்து ஒபிசிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப ப்ரிவலன்ஸ் ஆகிட்டே வருது. ஸோ இது என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம், என்ன உணவு முறையை நம்ம ஃபாலோ பண்ணலான்ற கன்ஃபியூஷன்ஸ் வந்து எல்லார்கிட்டையுமே இருக்குது. நீங்கள் ஒபிசிட்டியாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ராஜேந்திரன் பேசுகிறேன். சென்ற முறை உடல் பருமன் அதாவது ஒபிசிட்டி அதை பற்றி சில முன்னுரையாக சில காரியங்களை பார்த்தோம். இன்றைக்கு இது எப்படி ஒருவரை வந்து உடல் பருமனாக மாற்றுகிறது. ஏன்னா சில சமயத்தில் பேரண்ட்ஸே வருவாங்க, டாக்டர் இந்த பையன் பிறந்தப்போ இந்த பொண்ணு பிறந்தப்போ ரொம்ப ஒல்லியாக இருந்தது டாக்டர், இந்த காலேஜுக்கு போய் வருது டாக்டர், அதனால தான் பையன் குண்டாயிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஏதோ ஒரு காரணத்தை வச்சு அதனால் அந்த நபர் வந்து குண்டாயிட்டார் அப்படின்றத சொல்கிறது சாதாரணமாக நாங்கள் இப்போ பார்க்குறோம், கேட்குறோம். எங்களுடைய பார்வையில் கண்டிப்பாக அந்த லைஃப் ஸ்டைல், வாழும் முறை, இது வந்து ரொம்ப ஒரு மேஜர் இஷ்யூவாக இருக்குது இன்றைக்கி இன்றைய காலகட்டத்தில். அவங்க எதை சாப்பிட்றாங்க, என்ன செய்கிறாங்க, எப்படி அந்த உண்ட உணவை அவங்க யூஸ் பண்ணுறாங்க, எப்படி அதை வேஸ்ட் பண்ணுறாங்க. நான் லிட்ரலாகவே சொல்கிறேன், அதை வேஸ்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஒருத்தருடைய எடை வந்து நிர்ணயமாகிறது. அஃப்கோர்ஸ் சில சமயங்கள் என்ன ஆகுன்னா, எங்கள் வீட்டில் எல்லாருமே குண்டு ஃபேமிலின்னு கூட அவங்க சொல்லிப்பாங்க அவங்களையே பெருமையாக. மற்றவங்கள ஒல்லியாக இருக்கிறத பார்த்தா எங்கள் வீட்டில் எல்லாருமே குண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு 5% 10% வரைக்கும் தான். நான் இப்போ ஏற்கனவே நான் சொன்னபடி அதே குண்டு ஃபேமிலியில் பார்க்கும்போது ஒருத்தர் வந்து ஒல்லியாக இருப்பார், ஒருத்தர் வந்து கொஞ்சம் குண்டாக இருப்பார், இன்னொருத்தர் வந்து மிக அதிகமான குண்டளவாக இருப்பார். இதையும் நாங்கள் பார்க்குறோம். ஸோ நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், ஏன் நீங்கள் அந்த ஒருத்தர் ஒல்லியாக இருக்கிறத பார்த்து ஏன் நம்மளால் அப்படி இருக்க முடியாதுன்ற ஒரு கேள்விக்குறி உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரலன்னா உங்களால் எடையை கண்டிப்பாக குறைக்க முடியாது. ஏன்னா இந்த ஒபிசிட்டி இது எதில் நாங்கள் வைக்கிறோன்னா மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இதை நம்மளால் இதை மாடிஃபை பண்ண முடியும். நம்முடைய எடையாக இருக்கட்டும், எப்படி நம்ம உடையை நம்ம மாடிஃபை பண்ணிக்கிறோம், காலத்துக்கு ஏற்றா போல், நேரத்துக்கு ஏற்றா போல், தேவைக்கு ஏற்றா போல், அதே போல் உடல் எடையும் கண்டிப்பாக எடை ஒன்று தான் வந்து நம்ம மாற்றலாம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஏறக்குறைய ஒரு 130 140 கிலோஸ் எல்லாம் இருந்தப்போ நாங்கள் அவரை அடையாளம் பண்ணி கூட கூப்பிடுவோம். அந்த ஒரு மாதிரி குண்டாக இருப்பார், அவருங்களா அப்படின்னு சொல்லுவோம். அவர் தான் டாக்டர் அப்படின்னு சொல்லுவார். அப்படி அவர் எல்லாருமே கொஞ்சம் ஒரு கேலியாக பேசும்போது அவருக்குள்ளாரையே ஒரு பெரிய ஒரு தீர்மானம் வந்தது, எப்படியாவது நான் எடையை குறைச்சி காமிக்கிறேன்னு சொல்லி வரும்போது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவரை நான் பார்க்குறேன். அவர் தானா இல்லை அவர் பிள்ளையா அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து இழைச்சி போயிருந்தார். அவர் வந்து 62 கிலோ வந்திருந்தாருங்க, 120 130 கிலோவிலேருந்து. அந்த அளவுக்கு அவரால் குறைக்க முடியுது அப்படின்றத தன்னுடைய உடல், அன்றாட வாழ்க்கை, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், உணவு, உடற்பயிற்சி, இதை வச்சு அவர் குறைக்கிறதுக்கு அவரால் முடிஞ்சுது. எனவே தான் நான் இப்பொழுது உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் இதை தீர்மானம் பண்ணணும். யாரெல்லாம் என்னுடைய உடல் தேவைக்கேற்ற அளவுக்கு அதிகமான பருமனாக இருக்குது, இதை என்னாலையும் குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு தீர்மானம் எடுத்தால் நல்லது. ஏனென்றால் இந்த உடல் பருமனால் பெருசாக எந்த விதமான பலனுமே இல்லை. யாரோ ஆளை பார்த்தீங்கன்னா, இப்போ ஆள் குண்டாகிறாருப்பா, என்னை அடிச்சிடுவார் போல் இருக்குது, அவர் நான் வந்து ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு சின்ன அந்த ஒரு திருப்தி தான் இருக்குமே தவிர, அவங்களால அன்றாட வாழ்க்கையில் ஒரு வேகமாக பஸ்ஸுக்கு ஓட முடியாது,
வேகமாக சைக்கிள் ஓட்ட முடியாது, வேகமாக ஒரு மாடிப்படி ஏற முடியாது. ஒரு லேடிஸ் பற்றி கேட்கவே வேணாம். ஒரு நல்ல பட்டுப்புடவை அவங்களால இடுப்பில் கட்ட முடியாதுங்க. அந்த அளவுக்கெல்லாம் சிரமப்பட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதெல்லாம் கூட அவங்க குறைச்சி மன அழுத்தத்துக்கு ஆளாகி டிப்ரெஷனில் போய் பார்க்குறத நான் பார்க்குறோம். இப்படியெல்லாம் இருக்குது. அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு சீரியஸான ஒரு லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலில் இந்த கொழுப்பு சத்து அதிகமாக என்னாகும்னா உள்ளே இருக்கிற நரம்புகள் எல்லாம் அழுத்தப்பட்டு இரத்த குழாயெல்லாம் சேதமாகி அதனால் மூளைக்கு போகிற ரத்தம் குறைஞ்சி, இன்னொன்று கூட சொல்லுவேன் நான், என்னென்னா அந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்கிறோம். தூக்கத்திலேயே அந்த கொரட்டை விடுற மக்களில் நிறைய பேர் இருப்பாங்க. குறைவிட்டில் 10 பேர் கொரட்டை விட்டாங்கன்னா அது 9 பேர் உடல் பருமனாக இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க இன்றைக்கி. அதுக்கு காரணங்கள் இதனால் என்னாகுதுன்னா, மூளைக்கு போகிற நல்ல ஆக்சிஜன் கலந்த ரத்தம் ஓட்டம் கம்மியாகி காலப்போக்கில் அவங்களுக்கு ஒரு மூளையில் ஒரு ஸ்ட்ரோக்கோ ஒரு இருதயத்தினுடைய ஒரு அடைப்போ ஏற்பட்டு அவங்க பலவாறான காம்ப்ளிகேஷன்ஸுக்கு அவங்க ஆளாகிறத நாங்கள் அன்றாடம் பார்த்துட்டு வர்றோம். எனவே இந்த ஒபிசிட்டின்றது வெறும் உடல் பருமனோடு நிற்க போகிறதில்ல. இதனால் எல்லா உறுப்புகளுமே பாதிப்புக்குள்ளாகி ஒரு 60-70 வயசில் வர வேண்டிய வியாதி 30 வயசுலேயே வருது. இரத்த கொதிப்பாக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், சுகராக இருக்கட்டும், பலவிதமான அந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இதில் இந்த உடல் பருமனாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எனவே இதை மனசில் வச்சுட்டு நம்ம இன்றைக்கு ஒரு சாதாரணமான கேள்வி, இந்த உடல் பருமன் இருக்கிறவங்க ஆகாரத்தை எப்படி சாப்பிட்றது இது இப்படின்றது வரும்போது கண்டிப்பாக அது என்ன சாப்பிட்ணும். சில சமயங்களில் நாங்கள் ஒரு மருத்துவராக உனக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிடுமான்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். கண்டிப்பாக அளவை குறைங்க. ரெண்டாவது, நீங்கள் சாப்பிட்றது நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். இதுதான் சாப்பிட்ணுன்னு கட்டாயமாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அளவும் குறைக்கணும். அந்த ஒரு உணவு முறைக்கும் மறுமுறைமைக்கும் உள்ள ஒரு இடைவெளியை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு ஆலோசனை சொல்லுவோம். எல்லாத்துக்கும் மேலே இதை சாப்பிட்லாம், இதை சாப்பிடக்கூடாது, இதை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு ஏதாவது கேள்வி இருக்குமானால் கண்டிப்பாக அதற்கு பதிலளிக்கவே எங்களுடைய மருத்துவமனை உணவியல் நிபுணர் பூர்ணிமா என்பவர்கள் வந்திருக்கிறாங்க. நீங்கள் அவங்களும் சொல்லுவதை நீங்கள் கேட்கணும். எதை சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், எவ்வளோ காலம் அதை சாப்பிட்லாம் அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் அவங்க ஒரு பொதுவான விளக்கத்தை தருமாறு அவர்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். வாங்கம்மா. வணக்கம். வணக்கம் சார். என் பெயர் பூர்ணிமா. நான் பில்ரோத் ஹாஸ்பிட்டலில் உணவியல் நிபுணராக இருக்கேன். ஒபிசிட்டின்றது வந்து உடல் பருமன். இப்போ இருக்க வாழ்வியல் முறையில் வந்து ஒபிசிட்டி ரொம்ப ப்ரிவலண்ட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. சைல்ட்ஹுட்லேருந்து அடல்ட்டு ஓல்டேஜ் வரைக்கும் வந்து ஒபிசிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப ப்ரிவலன்ஸ் ஆகிட்டே வருது. ஸோ இது என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம், என்ன உணவு முறையை நம்ம ஃபாலோ பண்ணலான்ற கன்ஃபியூஷன்ஸ் வந்து எல்லார்கிட்டையுமே இருக்குது. சிலர் இதை சொல்கிறாங்க, நாங்கள் அதை கேட்குறதா, யூடியூப்ஸு, கூகுள்ஸு நிறைய இருக்குது. ஸோ எதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறது அப்படின்ற டவுட்ஸ் வந்து இப்போ பொதுமக்கள்கிட்ட நிறையவே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒபிசிட்டி, நீங்கள் ஒபிசிட்டியாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, பிஎம்ஐ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது நமக்கு. அதை வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எல்லார்கிட்டையுமே நம்ம ஃபோன் இருக்குது. ஃபோனில் வந்து பிஎம்ஐ ஆப்புன்னு ஒன்று இருக்குது. அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒபிசிட்டி கேட்டகரியில் வரோமா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்மளோட ஹைட்டை மெஷர் பண்ணிக்கணும், நம்மளோட வெயிட்டை மெஷர் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு 160 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கேன் அப்படின்னா வெயிட் வந்து ஒரு 60 கேஜி இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை என்ட்ரு பண்ணிக்கணும். என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்தோன்னா நம்ம பிஎம்ஐ வந்து அந்த ஆப் சொல்லிடும் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஸோ அந்த பிஎம்ஐ வந்து 18 to 24.9 இருந்துச்சுன்னா வந்து நம்ம நார்மல் வெயிட்டில் இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். 18 கீழே போச்சு, ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு அப்படின்னா நம்ம அண்டர் வெயிட்டில் இருக்கோம்னு அர்த்தம். அதாவது உடலோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்கும்ன்றது அர்த்தம். 25, 26, 27க்கு மேலே போயிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து கிரேடில் சொல்கிறாங்க.
வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து அதை கிரேட் 1 ஒபிசிட்டி, கிரேட் 2 ஒபிசிட்டி, கிரேட் 3 ஒபிசிட்டி அப்படின்ட்டு கேட்டகரைஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த பிஎம்ஐ வச்சு எந்த கிரேடில் நீங்கள் ஃபாலோ ஆகுறீங்க அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சுட்டு ஸோ நம்ம ஒபிசிட்டி கேட்டகரியில் தான் வந்திருக்கோம், ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், என்ன மாதிரி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். ஸோ வெயிட் லாஸ்ன்றது ஒரு ஸ்டாண்டர்டு பீரியட் ஆஃப் டைமில் பண்ணுறது. அதாவது சடனாக சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கிராஷ் டயட் மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. கிராஷ் டயட் அப்படின்னா என்னென்னா, ஒரு 15 நாள் 20 நாளில் வந்து நான் சடனாக வெயிட் லாஸ் பண்ணணும், இம்மீடியட்டாக பண்ணணும், நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், இல்லை வந்து ஒரு ஃபேஷன் ஷோ போகிறேன், அந்த மாதிரி சொல்லி சடனாக வெயிட் லாஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அது வந்து என்னைக்காவது நம்ம ஒரு ஃபேஷன்ஸ் போகிறோம், ஃபெஸ்டிவல் போகிறோம், பார்ட்டிக்கு போகிறோன்னா வந்து ஓகே. பட் ரெகுலராக நம்மளோட காமன் பீப்புள் வந்து சடன் வெயிட் லாஸ் ஒரு 15 to 20 டேஸில் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, ஃப்ரூட்ஸ் மட்டுமே எடுத்துப்பாங்க, இல்லைனா ப்ரோட்டீன்ஸ் ஐட்டம்ஸ் எக்கு, சிக்கன், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி மட்டுமே எடுத்துப்பாங்க. அதில் கார்போஹைட்ரேட் சுத்தமாக இருக்காது, விட்டமின்ஸ் மினரல்ஸ் எதுவுமே இருக்காது. ப்ரோட்டீன் மட்டும் எடுத்தால் ப்ரோட்டீன் மட்டும் எடுத்துப்பாங்க. அப்படி இல்லையா நான் ஃப்ரூட்ஸ் மட்டுமே எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் ஃப்ரூட்ஸ் மட்டுமே எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஃப்ரூட்ஸ் எடுக்கும் போது என்ன ஆகும்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ் கிடைக்கும், ப்ரோட்டீன்ஸ் கிடைக்காது நமக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரே ஒரு உணவு பொருளை மட்டும் எடுத்து ரொம்ப ஷார்ட் டேர்மில் கிராஷாக டயட் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றது சேஃபே கிடையாதுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக எடுத்துகிட்டு போகிறது தான் வந்து எப்போவுமே சேஃபு. கிராஷ் டயட்டில் நம்ம ஃபாலோ பண்ணுற டயட் வந்து நம்ம அந்த டயட்டை விட்டதுக்கப்புறம் வந்து ரீகெயின் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் பேலன்ஸ் டயட்டில் கம்மி பண்ணுற வெயிட் லாஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ரீகெயின் ஆகாது. ஸோ பேலன்ஸ் டயட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபுட் கைட் பிரமிட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் என்னென்னா வாட்டர் இருக்கும், கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கும், ப்ரோட்டீன் இருக்கும், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கும், ஃபேட்டுமே இருக்கும். ஸோ ஃபேட்டை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி 0% ஃபேட் வந்து எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. த குவான்டிட்டி இஸ் மேட்டர்ஸ். பேலன்ஸ் டயட்டில் கார்போஹைட்ரேட் எவ்வளோ ஃபாலோ பண்ணணும், ப்ரோட்டீன் எவ்வளோ ஃபாலோ பண்ணணும், ஃபேட் எவ்வளோ ஃபாலோ பண்ணணும், அதுக்கேற்ற விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். பிகாஸ் நம்ம பாடி ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கும் நம்ம பாடியில் சைக்கிள்ஸ் நிறைய மெட்டபாலிசம்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் நமக்கு விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறையவே தேவை. ஸோ இது எல்லாமே கலந்தது தான் பேலன்ஸ் டயட். பட் எப்படி எடுக்கணும், எவ்வளோ குவான்டிட்டியில் எடுக்கணும், கார்போஹைட்ரேட்னா எவ்வளோ எடுக்கணும், ப்ரோட்டீன்னா எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றது தான் மேட்டர்ஸு. ஸோ இதை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுற பேலன்ஸ் டயட் வந்து லைஃப் லாங் ஹெல்த்தியாக இருக்கும், சேஃபாகவும் இருக்கும். ஸோ அன்ஹெல்த்தி டயட்டாக வந்து ஃபாலோ பண்ணி அதோட பின்னாடி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றது வந்து ரிஸ்க். ஒபிசிட்டிலாம் நம்ம நினச்சா நம்ம கண்டிப்பாக வந்து அதை பிரேக் பண்ணிவிட்டு ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை வந்து லீட் பண்ணலாம். ஸோ என்ன சாப்பிடணும், எப்படி இருக்கணும், உங்களோட மெனு, ஒரு நாளோட மெனுன்னு சொல்லி சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, அல்சர்ஸ் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஃபுட் அலர்ஜிஸ் இருக்கிறவங்க, எனக்கு இந்த ஃபுட்டு சாப்பிட்டா ஒத்துக்காது, உடனே இச்சிங் வந்துடும், அலர்ஜிஸ் வந்துடும் அப்படின்றவங்க, சுகர் பேஷண்ட்ஸ், டயபெட்டிக் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து உடனே ஹைப்போகிளைசிமியா போயிடும், லோ சுகரில் போயிடும். ஸோ இந்த மாதிரி ஹைப்போகிளைசிமியா இருக்கிறவங்க வந்து டயட்டை ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் நக்கீரன் இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் நக்கீரன்.